நெக்ஸ்ட் இயர் கால்ஃபர் எப்போதும் இருக்கும். நிறைய ரிட்டர்ட் ஆயிருக்காங்கல்ல, கால்ஃபர்லாம் ஜாஸ்தியாகவே இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் எக்ஸாம் எழுதலைங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் குறைஞ்சது ஒரு 5000 பேருக்கு மேலேயாவது எக்ஸாம் டைமில் போகாமல் எக்ஸாம் எழுதாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நினைக்கும் போது அவங்க அந்த கொஷினில் வெளியில் வாங்கி பார்த்துட்டு கஷ்டமாக இருக்கிறத பார்த்தோன்னா நல்ல வேலை எழுதலைன்னு நினச்சிருப்பாங்க. சப்போஸ் அவங்க எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தால் ஒரு சிலர் உண்மையிலேயே ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அழலாம் செஞ்சாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வீறுநடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லா எக்ஸாம்லையும் தமிழ் மொழியை பற்றி சிறப்பான ஒரு லைன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். 100 கொஷினில் ஒரு கொஷின் அந்த கொஷின். ஜி போப் கால்டுவெல் கம்பல்சரி. இப்போ சித்தர்கள்லாம் போன எக்ஸாமில் சிலபஸில் 2 கொஷின் கேட்ட மாதிரி இந்த எக்ஸாம்ல 2 கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்து அப்படியே கண்டினியூட்டி இருக்கு பாருங்க. முத்துலட்சுமி ரெட்டி அங்கேயும் கேட்டாங்க, இங்கேயும் கேட்குறாங்க. ஸோ போன குரூப் 2 எக்ஸாம்ல இருந்து இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலே குறைஞ்சது 20 கொஷின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். 10% ஆஃப் கொஷின் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பார்த்தாலே தெரியுது இல்லையா? அதுக்கு சொல்ல வரேன்.